ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு நேச்சர் ட்ராயிங் தான் பார்க்க போகிறோம். அப்புறம் எதுக்குமா நீ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இங்கே வந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோவில் ட்ராயிங் கூடவே ஒரு ட்ராயிங் எப்படி பெஸ்ட்டாக பண்ணுறது, அதாவது ஒரு காம்படிஷனில் நம்ம சேர்ந்து வின் பண்ணணும்னா நம்ம என்னென்ன டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணணும், எப்படி ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை தொடர்ந்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரைமரி செக்ஷனுக்கு ஒரு ட்ராயிங் காம்படிஷன் நினச்சிக்கலாம். ஸோ ப்ரைமரி செக்ஷனுக்கு ட்ராயிங் காம்படிஷன் அப்படின்னா மெயினாக என்னென்ன டாபிக்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாக ஒரு அனிமல் வரைய சொல்லலாம், இல்லைனா ஏதாவது நேச்சர் வரைய சொல்லலாம், இல்லைனா பேர்ட் வரைய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளான டாபிக் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பிக்சர் எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ப்ரைமரி செக்ஷன் பொறுத்தவரை நம்ம ஒரு ட்ராயிங் காம்படிஷனுக்கு ஒரு பிக்சர் செலக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த பிக்சர் ரொம்ப அழகாக இருக்கா, இந்த பிக்சர் பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறத விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த பிக்சர் செலக்ட் பண்ணினா நம்ம குழந்தைங்க அதை பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. நம்ம செலக்ட் பண்ணுற பிக்சர் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வரைகிறதுக்கு விருப்பப்படுவாங்களா அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மெயினாக யோசித்து ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணணும். அடுத்ததாக நம்ம ஒரு பிக்சர் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம போய் கூகுள் ஆனந்தாவை தான் தட்டுவோம். அப்படி தட்டும்போது ரேண்டமாக எல்லாத்தையும் காமிச்சு அவங்கக்கிட்ட எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக வச்சு அவங்கள கேட்டிங்கன்னா அவங்களும் குழம்பி நம்மளையும் சேர்த்து குழப்பி விட்டுடுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நல்லா இருக்கும், இதை அவங்களால ஈஸியாக வரைய முடியும் அப்படிங்கிற அவங்களோட ஆங்கிளில் யோசித்து நம்ம ஒரு 4-5 பிக்சர்ஸ் வந்து தனியாக செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம குழந்தைங்கக்கிட்ட காமிச்சு இதில் எது வரையலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா ஈஸியாக அவங்க அதில் ஒன்று செலக்ட் பண்ணி இது வரைகிறேம்மா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பிக்சரை அவங்கள வரைய சொல்லும்போது அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம டாபிக் வந்து அனிமல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து அதுக்கு எந்த மாதிரி அனிமல் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு அனிமல் நம்ம கிட்ஸ் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது மேலே எழுதியிருக்க பேரை வச்சு அது இந்த அனிமல்னு சொல்லி தெரியக்கூடாது. அவங்க வரைஞ்சிருக்க இமேஜ் வச்சு அவங்க வந்து இந்த அனிமல் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்ததும் ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். ப்ராக்டிஸ் மேக் அ மேன் பர்ஃபெக்ட் அப்படிங்கிற மாதிரி ட்ராயிங் பொறுத்தவரை எந்த ஒரு பிக்சராக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ண நம்மளால் அழகாக வரைய முடியும். அது ப்ராக்டிஸ் பண்ண கண்டிப்பாக வரும். ஆனால் நம்ம கிட்ஸ் வந்து அந்தளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்களா, அந்தளவுக்கு அவங்க ஸ்ட்ரெயின் பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விஷயம். ஸோ நம்ம அனிமல் செலக்ட் பண்ணும்போது ஒரு பிக்சரை பார்க்குறோம் அப்படின்னா பார்க்கும்போதே இது இந்த அனிமல் அப்படின்னு ஈஸியாக தெரியும், பார்த்துருக்கீங்களா? அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எலிஃபண்ட், ஜிராஃபி இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக பார்த்ததுமே அந்த கழுத்து நீண்டிருந்தால் அது வந்து ஜிராஃபி, அந்த தும்பிக்கை வந்துருந்துச்சுன்னா அது வந்து எலிஃபண்ட் அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைப்பான அனிமல்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதாவது ட்ரிக்கி மெத்தட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நம்பர்ஸ் யூஸ் பண்ணி அது ஜாயின் பண்ணி வரைகிற அந்த மாதிரி மெத்தட்ஸில் நம்ம டாக்ஸு, கேட் இந்த மாதிரிலாம் வரையலாம். நம்ம சேனல்லையே ரொம்ப ஈஸியாக ஒரு பர்ஃபெக்டான டாக் வரைகிற வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா போய் பாருங்கள். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கு வரைகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி ஏதாவது அனிமல்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்ஷன் தேவைப்படாது. அவங்க ஓரளவுக்கு வரைஞ்சாலே அந்த அனிமல் பார்க்குறதுக்கு அழகாக வந்துடும். அவங்க ஈஸியாக ப்ரைஸ் வின் பண்ண சான்ஸ் இருக்குது. அதை விட்டுட்டு நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அவங்க வரைகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அண்ட் அந்த பர்ஃபெக்ஷன் வந்து வராது. நம்ம பயங்கரமாக குதிரைக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து அனுப்பி வச்சோன்னா அங்கே அவங்க வரைகிறது கழுதையாக போகலாம். ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஈஸியாக வரைகிற மாதிரி அனிமல் செலக்ட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டு. அடுத்ததாக நேச்சர் ட்ராயிங் எடுத்தோடனே நமக்கு பார்க்குறதுக்கு சில ட்ராயிங்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்த்தோடனே கண்டிப்பாக நமக்கு பிடிக்கும், இதை வரைஞ்சால் சூப்பராக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது சம்டைம்ஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கலாம். அப்படி காம்ப்ளிகேட்டடாக இருக்க பிக்சர்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. அடுத்ததாக சில பிக்சர்ஸ் பார்க்கும்போது ரொம்பவே ஈஸியாக தெரியும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சன்செட் ஒரு சன்ரைஸ், அது எப்படி இருக்குன்னா அந்த சன், அந்த வானம், அப்புறமா கடல், இது இவ்வளோ தான் இருக்கும். வேணா ஒரு மலை இருக்கும், அவ்வளோதான். அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் அதோட எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக நம்ம கொண்டு வரணுன்னா அந்த ஷேட் எஃபெக்ட்ஸ்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்தா மட்டும்தான் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு மாதிரி போயிடும் அண்ட் என்னமோ கிறுக்கி வச்ச மாதிரி ஒரு லுக் கொடுத்துரும். ஸோ ப்ரைஸ் வின் பண்ணுறதுங்கிறது சான்ஸ் ரொம்பவே கம்மி தான்.
கிட்ஸ் பொறுத்தவரை நாம் செலக்ட் பண்ணுற பிக்சர்ஸில் வந்து நிறைய பர்டிகுலர்ஸ் இருக்கணும். அதாவது ஒரு வீடு, ஒரு மலை, ஒரு மரம் வைக்கும்போது ஒரு கான்செப்ட் ஆயிடுது. வீட்டுக்கு நம்ம ஒரு மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துடுது. முன்னாடி கொஞ்சம் செடி, வேணும்னா ஒரு சின்னதாக ஆறு அப்படிலாம் போடும்போது அந்த பிக்சருக்கு ஒரு ஃபுல் கவரேஜ் கொடுத்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு டைப் பிக்சர் தான் இன்றைக்கி நம்ம வீடியோலையும் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம டிப்ஸ் கண்டினியூ பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். தேங்க்யூ.